இப்படி தொடர் இருமல் வந்துட்டே இருக்கு அப்படின்னா உணவை கொஞ்சம் எளிமைப்படுத்திக்கணும். நைட்டு எப்பயும் சாப்பிடுற டின்னரை அதுவும் 11 மணி 12 மணிக்கு சாப்பிட்டு படுக்க கூடாது. சோ அப்படி சாப்பிட்டு படுக்கும்போது சிவியர் இன்டைஜஷன் ஏற்படும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த சளியை வெளியேற வர முடியாம ஆரம்பிச்சிடும். சளி மோஷன் வழியாகவோ இல்ல நம்ம சொன்ன மாதிரி மூக்கு வழியாவோ வந்துட்டாலே நமக்கு இந்த காஃப் ஸ்டாப் ஆயிடும். ஆனா அது வராம நெஞ்சு சளியாக இறுகி கொள்ளும் போதுதான் நமக்கு இந்த ட்ரை காஃப் அப்படின்ற ஒரு பிரச்சனை அடிக்கடி ஏற்படுது. சோ இதை நம்ம எப்படி ட்ரீட் பண்ண முடியும்னா, முதல்ல நம்ம சொன்ன மாதிரி நைட்டு ஒரு பெஸ்டான டின்னரை சூஸ் பண்ணும். சோ ஒரு பெஸ்டான ஈஸியா டைஜஸ்ட் ஆகக்கூடிய டின்னர் பாத்தீங்கன்னா இட்லி தான். சோ இப்ப நைட்டு ஸ்டீம்டு இட்லி